விவசாய நண்பர்கள் மற்றும் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் மஹேந்திரா டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயிலை தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு சின்னசேலம் சுற்று வட்டார பகுதியில் யாருக்காவது ஜேசிபி வாடகைக்கு வேணும்னா ஸ்ரீ செல்வ விநாயகர் அர்த்த மூவிஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். இவங்க ஆஃபீஸ் வந்து சின்னசேலத்தில் இருக்குது. விசிட்டிங் கார்டில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த வேலையாக இருந்தாலும் சிறந்த முறையில் குறைந்த நேரத்தில் செய்து தருவாங்க. நெக்ஸ்ட்டு ஜேசிபி வாங்கணும் விற்கணும்னு நினைக்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். விற்பனை செய்தும் தருவாங்க, உங்களுக்கு வாங்கியும் கொடுப்பாங்க. அதனால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கிங்க நண்பர்களே. இவங்க ஆஃபீஸ் வந்து சின்னசேலத்தில் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிராக்டருடைய பிராண்டுன்னு பார்க்கும்போது மஹேந்திராங்க. மஹேந்திராவில் என்ன மாடல்னால் 5 DA இன்ஜின் கொண்ட பூமிபுத்ரா மாடல் தாங்க. ஸோ இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்ன்னு பார்க்கும்போது 2007 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்ன்னு பார்க்கும்போது செகண்ட் ஓனருங்க. டிராக்டர் வந்து யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டருங்க. இன்ஜின் கியர் பாக்ஸு தெளிவாக இருக்குங்க, எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. இன்ஜின் கியர் பாக்ஸில் எந்த ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்டுமே பார்க்க முடியாதுங்க. டிராக்டர் வந்து ஒன்லி ஓனர்ஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ண டிராக்டருங்க. தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எந்த ஒரு இடத்துலையும் பெயிண்ட் டச்சப்போ எதுவுமே பண்ணலைங்க. டிராக்டர் வந்து ஷோரூம் பீஸ் டிராக்டருங்க. டயர் கண்டிஷன் பார்க்கும்போது 4 டயரும் ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர்லாம் 70லேருந்து 80% பக்கமாக இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரு 40லேருந்து 50% பக்கமாக இருக்குது. 4 டயரும் ஒரிஜினல் டயருங்க. மறுகாடு எந்த இடத்துலையும் டேமேஜோ அரிப்போ எதுவுமே கிடையாதுங்க. தெளிவான கண்டிஷனில் இருக்குது. எஸ்டாப்டிங்க, டாப்பு, பம்பரு, ஊக்கு பெட்டு எல்லாமே இருக்குங்க. இருக்கிற கண்டிஷன் அப்படியே வந்து சேல்ஸ் பண்ணிவிடுவாங்க. நார்மல் ஸ்டேரிங்கு, நார்மல் பிரேக்கு தாங்க. ஸோ பெயிண்ட் டச்சப்பும் கிடையாது. நீங்கள் ஷோரூம் கண்டிஷனில் எந்த ஒரு டிராக்டர் எடுத்தாலும் தெளிவான கண்டிஷனில் இருக்குமோ அதே மாதிரி டிராக்டர் தாங்க இதுவும். ஸோ வந்து எந்த இடத்துலையும் டேமேஜோ எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கினீங்கன்னா எந்த வேலையும் செய்ய தேவையில்லைங்க. எல்லாமே நீட்டாக வேலை செஞ்சுருக்கு. இன்ஜின் கியர் பாக்ஸு குட் கண்டிஷனில் இருக்குது. பிரேக்கு எல்லாமே நீட்டாக இருக்குங்க. நார்மல் பிரேக்கு, நார்மல் ஸ்டேரிங் தான். டிராக்டர் வந்து செல்ஃப் கண்டிஷன் டிராக்டரு. ஸோ டிராக்டருடைய சவுண்டு வந்து ஃபைனலாக வீடியோவில் வரும், நீங்கள் கேட்டுங்க. நெக்ஸ்ட் இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் இருக்குங்க. டிராக்டருடைய ப்ரைஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 2,35,000 சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸட் இல்லைங்க. நேரடியாக வந்தீங்கன்னா ரேட்டை கொஞ்சம் கம்மி பண்ணி தரலான்னு சொல்லி இந்த டிராக்டருடைய ஓனர் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிராக்டரை யாராவது வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் நேரடியாக போய் பார்த்து பேசி ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துக்கலாம் நண்பர்களே. ரேட்டு வந்து ஃபிக்ஸட் இல்லை. நெக்ஸ்ட்டு டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்டு, எந்த இடத்துலையும் டேமேஜே கிடையாதுங்க. சின்ன டேமேஜ் கூட ஒரு இடத்துலையும் பார்க்க முடியாதுங்க. பேனட்டு, மறுகாடு எல்லாம் தெளிவாக இருக்குது. ஸோ இன்ஜின் சவுண்டை நீங்களே பாருங்கள், ரொம்ப குட் கண்டிஷனில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பேட்ரி அதே மாதிரி வந்து புது பேட்ரி போட்டிருக்காங்க. இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிங்கன்னா கான்டாக்ட் பண்ணிட்டு நேரடியாக போய் பார்த்து பேசி ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். ரேட்டு வந்து இல்லை. மேலும் இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் ரெகுலராக தெரிஞ்சுக்கலாம். பாலா ட்ரக்ஸில் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.